ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம மீன் வறுவல். அதுக்கு 2 மீன் எடுத்துருக்கேன். இதை வெட்டி நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம். வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துருக்கேன். இதில் இப்போ என்னென்ன மசாலா போடலான்னு சொல்கிறேன், வாங்க. முதல்ல தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஒரு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், பிறகு காஷ்மீர் சில்லி மிளகாத்தூள் 1 ஸ்பூனு. இது போட்டிங்கன்னா கொஞ்சம் சிவப்பாக இருக்கும். அப்புறம் 1 ஸ்பூனு மல்லித்தூள். இது கூட ஒரு 1/4 ஸ்பூனு கரம் மசாலா தூள். இதெல்லாம் போட்டு இது கூட ஒரு எலுமிச்சப்பழ சாறு, இதை இப்போ நல்லா பிரட்டிக்குவோம். கொஞ்சோண்டு மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட், ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம மீன் போடலாம். ஒன்றோட ஒன்று படாமல் வச்சிங்கனாக்கா ஒட்டாமல் வரும். மீனை அப்படியே புரட்டி விட்டுருவோம். ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். இப்போ 2 பக்கமும் வெந்துருச்சு. நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு மீனை எடுத்துருவோம். நல்ல சுவையான மீன் வறுவல் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீன் வறுவல் ரெடி. ஓகே ஃப்ரெண்ட், தேங்க்ஸ்.